ஹாய்ங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு அழகழகாக கிளாஸ் பேங்கிள்ஸ் அதுவும் மல்டி கலர்ஸில் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அழகான மல்டி கலர் பேங்கிள் கண்டிப்பாக ஆப்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வரப்போகிற கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் கண்டிப்பாக உங்களை மாதிரியே கிளாஸ் பேங்கிள்ஸ் வேணும்னு சொல்லி அடம்பிடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிற பேங்கிள் தாங்க. மல்டி கலரில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்க்கும் சூட் ஆகிடும். அதே சமயம் குழந்தைங்களுக்கும் போட்டு கழுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பர் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த பேங்கிளோட ஸ்டார்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா 1.12 2.0 சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த அழகான மல்டி கலர் பேங்கிளோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 90 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மேலே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டும் இருக்குங்க, அதுலேயும் உங்களுக்கான ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு மிஸ் பண்ணிடாது.